हेलो फ्रेंड्स, वेलकम टू एसके सामियल। इनकी नालू विधान लंच पाक्स रेसिपी दा सेय्य पोरोम। फर्स्ट और सूपराना पनीर फ्राइड राइस, अड़त्ता कुस्का, मूणावदा और सेमिया किचड़ी, अड़त्ता मश्रूम ब्रियाणी। इन नालू विधान रेसिपीसुम एक्कुरेन तनितनि वीडियोवा नम्म चैनल पोट्टुक्रोम। अदोड लिंक डिस्क्रिप्शन पाक्सल कोडुक्करेन, तेवैप्पट्टा पोय पात्तुंगा। इन रेसिपीसला रोम्ब ईसिया सेंजिरलाम। वांग एप्पडी सेय्यलाम्नु इनकी नम्म किचन्ल पाक्कलाम। पनीर फ्राइड राइस कड़ाई रे स्पून एण विकल का ना नील नील कट पड़ी सेतुकलूड़े नालू पच मिगर से ना वदकल वदंगन पड़ा मिगाय पड़िया कट पड़ी अगर से ना एल वदकल अड़ता पनीर फ्रे पड़क और पेन और स्पून एण विकल पनी ना पड़ पड़िया कट पड़ी अोड़ सेतुकल और अर स्पून पर मिग तू से इतना कुछ सेतु और रू निम्स ना एल फ्रे पड़ेल पनीर ना फ्रे आई अफ पड़ेल कैप्सिकम ना वंदी इतना कुछ सेतु वरते पनीर तुंडो सेटे ना कल विटकल अड़ता और अर स्पून मिग तू सेकल सेटे ना कल विटकल साते वेग वे ना आर वे सेटे ना कल विटकल इूपराना पनीर फ्रेड राइस रेडी। अड़ता कुस्का से अड़प्ला कुकर वे हीट पड़े मूँ स्पून कड़ल विटकल एण का प्रंजल सेतुकल कूड़े रेव ना नील नील कट पड़ी सेटे और कुत करवे से ना एल वदकल ना वदंगन पंजी पूंड पेस्ट वो रेपून सेतुकल अद पचवासम पे ना वदकल कूड़े प्रयाणी मसाल और रेपून सेतुकल इत ना वदकल तक ना मिक्सि जार ना अरे पेस्टा सेतुकल इत ना पचवासम पे और पत् निम्सम ना वदकल वदंगन पद उप सेतुकल अड़ता कार वर मिग तू सेकल कूड़े ती वो नालू ग्लास सेतुकल अरसि वो रे ग्लास नालू ग्लास ती कटा ना कल विटरल और कुछ तर आरमचर इं ग्लास அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். பொன்னி அரிசி இத சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டி ஆயிச்சு இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுங்க, நல்ல வாசமா நல்லா இருக்கும். அடுத்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாப்பாடு வெந்து வெயிட் அடங்கிடுச்சு. பாருங்க சூப்பரா குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. கிச்சடி பண்றதுக்காக காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். என்ன காயின் பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கேரட், பீன்ஸ் ஒரு கப், தக்காளி ஒன்று, கேப்சிகம் ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று, பட்டாணி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து எம்டிஆர் சேமியா, வறுத்த சேமியா. இதை போட்டு செய்கிறப்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். कड़ाई अड़पे वे हीट पड़े और रे स्पून तेना विटकल नहीं सेतो ऊती अफ टी स्पून कड़ग सेकल कड़ग परीजों वंगय पच मिग करवे से वदकल वंगय ना वदंगन पम का सेतुकल फर्स्ट नम्बर बीन सेतुकल अड़ता कैट सेतुकल अड़ता तक सेतुकल कट पड़ कुड़ मिग सेकल उल कट पड़ी तुटे सेतुकल कूड़े पच पटे सेटे इतना कुछ सेटे ना कल विटकल और तटपो मूड़ और पत् निम्स ना वेग वल अड़प से वचिड़ें ना वेगटो और अरे वेकड़े वंदिर इन स्पून वर मिग तू सेकल कूड़े और स्पून गरम मसाला सेटे ना कल विटकल अड़ता इतना तनी ना कु सेतुकें सीकर वाल अड़ता ती को नम्बर वरत सेमिया सेटे ना कल विटल और तटपो मूड़ और पत् निम्स ना वेग वल और पत् निम्स आरें सेमिया उल ना वंदिर ना कल इन रे निषं अल तटपो मूड़ेल इन सेमिया ना वंदिर इतम तला तूवे नम्बर आफ पड़ा सूपराना सेमिया किचड़ी रेडी।
அடுத்தா நம்ம ஒரு சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி செஞ்சுக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், கூடவே 1 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 2 பிரஞ்சலை சேர்த்துக்கலாம். அடுத்தா நசரமோக்கு, ஏலக்காய், 1 பட்டை, 5 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். அடுத்தா பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1 கொத்து கருவேப்பிலை, 1 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகும் தண்ணி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்க பிறகு பட்டன் மஷ்ரூமை கட் பண்ணி அதே இதோட சேர்த்துக்கலாம், கூடவே 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்தா காரத்துக்காக 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கூடவே தனியாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தா 1 கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துறப்ப நல்லா வாசமாக இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசியை 1/2 மணி நேரம் சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கிறேன், தண்ணி வடிச்சுட்டு அதே இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தா 1/2 கிளாஸ் அரிசிக்கு நான் 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விடலாம். 1/2 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், வெந்து கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ 1/2 எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்தா கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தா குக்கர் மூடி போட்டு மூடி 1 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்து வெயிட் அடங்கியாச்சு. சாதம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் ரைத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 4 ரெசிபிஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய எஸ்கே சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.